வேணா கால் வந்தா நீங்க கண்டினியூ பண்ணுங்க பிரேமாஜி. லைவ் ஓகே மாதா. வந்துச்சா லைவ்? ஓகே மாதாஜி. ரைட். ஹரே கிருஷ்ணா. ஜெய ஜெய ஸ்ரீ சைதன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய ஜெய ஸ்ரீ சைதன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய அத்வைதா சந்திர ஜெய கௌரபக்த விருந்தா. ஜெய அத்வைதா சந்திர ஜெய கௌரபக்த விருந்தா. ஜெய ஜெய ஸ்ரீ சைதன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய ஜெய ஸ்ரீ சைதன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌரபக்த விருந்தா. ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌரபக்த விருந்தா. ஜெயோ ஜெயோ ஸ்ரீ சைதன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய ஜெய சைதன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌரபக்த விருந்தா. பிரேமா மாதாஜி மேக்கப் போட்டீங்களா இல்லையா? அதனால கிளாஸ் கூட வர முடியல. வீடியோ ஆன் பண்ணோம் இல்லையா? நீங்க பிரேயர் நான் அப்படியே பாடுறேன் மாதாஜி. சரி, ஓகே, நோ ப்ராப்ளம். நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுருன்மீலிதம் येन तस्मै श्री गुरुवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोस्तुते. सप्त कांचन गौरंगी राधा वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण. नमो विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदांत स्वामिन् इति नामिने. नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चादेशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे. जय राधा गोविंद राधा गोविंद राधे. जय गौरनिताय गौरनिताय जय गौरनिताय. जय प्रभुपादा जय प्रभुपादा. नित्य गौर हरि बोल हरि बोल. नित्य गौर हरि बोल हरि बोल नित्य गौर हरि बोल. हरे कृष्णा ஹரே கிருஷ்ணா. ஓம் அக்ஞானம் முடிச்சிட்டீங்களா மாதாஜி? எல்லாம் முடிச்சிட்டேன் மாதாஜி. சூப்பர் ஃபாஸ்ட். சேத்தோ தர்ப்பண அதுதான் பாடணும். பாடிட்டு பத்மா மாதாஜி ரெடியா மாதாஜி? நான் திடீர்னு காலுக்கு போயிடுவேன். நீங்க பிரசன்டேஷன் ரெடி இல்லையா மாதாஜி? மோகன்தாஸ் பிரபுஜி அந்த பிக்சர்ஸ் கேட்டிருந்தேன். அவங்க வந்திருக்காங்க. அவருக்கு உடம்பு முடியல. இல்ல நான் வந்துருவேன் எனக்கு போன் பண்ணாரு மாதாஜி. அவர் மெசேஜ் அனுப்பிச்சாரு. என்னால ஒண்ணுமே முடியாது, கிளாஸ் ஜாயின் பண்ண முடியாது. சோ அப்பனா நீங்க பிரசன்டேஷன் கொடுக்க முடியாது இல்லையா? பிக்சர்ஸ் நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கேன். ஐ அம் ரெடி டு பிரசன்ட். பட் பிக்சர்ஸ் தான் ரெடி ஆயிடுச்சு. ஓகே, சோ நீங்க என்ன பண்றீங்க? நீங்க ஒரு தடவை பிரசன்ட் பண்ணுங்க. மோகன்தாஸ் வந்த அப்புறம் மறுபடியும் இன்னொரு தடவை பண்ணுங்க. உங்களுக்கும் எக்ஸ்பர்ட் ஆயிடுவீங்க. உங்களுக்கு
பிரசன்டேஷன்? நான் ரெடி. பரவாயில்ல மாட்டேன். உங்களுக்கு எவ்வளவு நேரம் பிரசன்டேஷன்? இல்ல உங்களுக்கு எவ்வளவு நேரம் பத்மா மாதாஜி? எனது கிட்டத்தட்ட ஒரு 45 மினிட்ஸ் ஆகும். 45 மினிட்ஸ் ஆகும். ஜஸ்ட் உங்ககிட்ட பிக்சர்ஸ் இல்ல, அதான் உங்களுக்கு ப்ராப்ளம். கரெக்ட்டுங்களா? பட் இப்போ நீங்க வாயில சொல்ல காலையில கேட்டதுக்கு உடம்புதான் தெரியல. ஆனா எங்க கிட்ட அந்த டிஜிட்டல் எல்லாம் கேட்டுக்கிட்டாரு. நான் சொன்னேன் நான் நீங்களும் வீடியோ ஆன் பண்ண மாட்டீங்க, நீங்க எல்லாம் வெறும் ஆடியோல தான் பேச போறீங்க. இல்ல அது அவங்க பிக்சர் எல்லாம் காட்டுவாங்கல்ல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அதெல்லாம் இப்போ வந்து பத்மா மாதாஜி இல்லனா நெக்ஸ்ட் டேக் ஓவருக்கு அவர் வச்சிருந்தாரே பிரபு அவர் வச்சிருக்கீங்களா பிரசன்டேஷன்ல? பிரபுக்கும் பிரசன்டேஷன் இல்லையா? யாருக்கு இல்ல, அவர் இருந்தா அவர் செய்யட்டுமா மாதாஜி? அப்புறம் இவங்க அதான் கேக்குறேன். சோ இன்னொரு பிரபு நான் இன்னைக்கு பிரசன்ட் பண்ணட்டான்னு கேட்டார். அவர் யாரு மாதாஜி? எனக்கும் அந்த சேம் ப்ராப்ளம் தான், அவர்கிட்ட தான் இருக்கு என்னோட துப்புரா. சோ பேசிக்கலி எல்லாரும் மோகன்தாஸ் பிரபு கிட்ட வச்சிருக்கீங்களா பிரசன்டேஷன்? வேற வச்சிருக்கீங்களா பேசுறதுக்கு? நான் இப்ப இன்னைக்கு மத்தியானம் கூட நான் எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. ஆனா வந்து நான் எப்படி நான் வந்துருவேன், நான் இது பண்றேன் அப்படின்னு இல்ல இல்ல ஒண்ணுமே முடியல. இப்ப பேசினேன் நான், அதனாலதான் சொல்றேன். 10 மினிட்ஸ் முன்னாடி பேசினேன். இல்ல பரவாயில்ல மாதாஜி, நான் சொல்லிடுறேன். நீங்க என்ன பண்றீங்கன்னா நீங்க வேணா ஒரு ஷார்ட்டா சொல்லுங்க. அண்ட் நம்ம வந்து நாளைக்கு சொன்ன மாதிரி வாயால சொல்லட்டும் மாதாஜி. அப்புறமா பிக்சர் வந்த உடனே ரெண்டையும் சேர்த்து கம்பேர் பண்ணி அப்படி சொல்லிடுறேன் மாதாஜி. ஆனா பிக்சர் சொன்னா அது நேத்து கூட அவங்க சொன்னாங்க இல்லையா, அந்த புலி வந்தது முந்தானையால மறைச்சது, அதுக்கெல்லாம் பிக்சர்ஸ் இருந்தா நல்லா இருக்கும்னு நினைச்சேன். பட் இட் இஸ் நாட் லெஃப்ட் டு பகவான். மோர் தென் தட் பத்மா மாதாஜி, நீங்க வந்து இன்னொரு விஷயம் என்ன பண்ணணும்னா, நீங்க வந்து ஏன் வீடியோ ஆன் பண்ண மாட்டேன்றீங்க நீங்களும் பிரேமா மாதாஜியும்? Now itself, your video I am ready. வீடியோ நீங்க எங்க இருக்கீங்க? ஆடியோ தான் இருக்கு. ஓகே, வீடியோ இல்ல. ask to start video. பிரேமா மாதாஜி, நான் சைலண்ட் ஆன உடனே நீங்க சேதோ தர்ப்பணம் ஸ்டார்ட் பண்ணிடலாம். எனக்கு அது ஓகே மாதா. ஓகே மாதா. வெரி நைஸ் பத்மா மாதாஜி, வெரி டிஃபரெண்ட். ரைட். சோ ரெடி பத்மா மாதாஜி ஸ்டார்ட் பண்ண. அண்ட் நான் எங்கேஜ் ஆனா பிரேமா மாதாஜி இப்ப ஸ்டார்ட் பண்றீங்களா மாதாஜி பிரசன்டேஷனுக்கு அப்புறமா? எப்ப சொன்னாலும் சரி. ஓகே, பத்மா மாதாஜி பிரசன்டேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் சேத்தோ தர்ப்பணம் பண்ணுங்க. இல்ல ரெடியா இருக்கீங்களா? அரே மைக்கெல்லாம் ஹரே கிருஷ்ணா. பத்மா மாதாஜி பிரேமா மாதாஜி சேத்தோ தர்ப்பணம் பாடிடலாமா? பாடிட்டுமா. Thank you so much. It is prayer for my presentation. I am very thankful for that. Special prayer by your sister. Prema Mataji, Cheto Darpana. Pardon, Mata. Hare Krishna. Cheto Darpana Marjanam Bhava Mahadavagni Nirvapanam Sriyak कैरिव चंद्रिका वितरणम विद्यावधू जीवनम आनंदाम्बुधिवर्धनम प्रदीपतम पूर्णामृतास्वादनम सर्वात्मस्नपनम परम विजयते श्री कृष्ण संकीर्तनम नाम्ना महारि बहुधा निज सर्वशक्ति तत्रार्पिता नियमदस्मरणेन कालः एतादृशी तव कृपा भगवन्ममाभि दुर्दैवम् ईदृशम् अनुराग तृणादबीचुनिचेना तरोरबि सहिष्णुना अमानिना मानदेन कीर्तनीय सदा हरिः न धनं न जनं न सुन्दरी कवितां वा जगदीश कामये मम जन्मनि जन्मनीश्वरे भवतात् भक्ति अहैतुकी त्वयि अयि नन्ददनुजा किङ्करं
पतितं मां वृषभवाम्बुधौ या तव पादपङ्कजस्थित धूलिसदृशं विचिन्तय नयनं कलत् अश्रुधारया वदनं गदरुदया गिरा उलकये निशितं बभुकदा तव नाम गृहे न भविष्यति युगायिदं निमिक्षेण चक्षुषा परावृषायिदं शून्यायिदं जगत् सर्वं गोविन्द विरहेण मे आस्पृश्य वा बादरदां विनुष्टु माम् अदर्शनान् मर्मकथां करोतु वा यदा तदा वा विदधातुलम्बडो मत्प्राणनादस्तु स एव न परः हरे कृष्णा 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 हरे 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 रामा எல்லாரும் பாடுங்க ராம ராமா ஹரே ஹரே हरे கிருஷ்ணா கிருஷ்ணா हरे கிருஷ்ணா கிருஷ்ணா कृष्णा हरे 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 राम हरे राम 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 हरे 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 कृष्णा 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 हरे हरे राम राम हरे राम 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 हरे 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 कृष्णा माता जी। हरे कृष्ण ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச். கேக்குதா? ஓகே, தேங்க்யூ சூப்பர் பிரேமா மாதாஜி. அப்படியே என்னோட டியூனே இருக்கு, எப்படின்னு தெரியல எனக்கு. உங்ககிட்ட கத்துக்கிட்டதுதான் மாதாஜி. நானே அராகுரா பாட்டுல பட் அப்படியே வருது. ஏன்னா நிறைய பேர் என் டியூன் பாட மாட்டாங்க, வேற ஸ்டைல்ல பாடுவாங்க. உங்ககிட்ட கேட்டு அப்படியே பாடிக்க கேட்டு நான் பாடிட்டேன். அப்படியே இமிடேட் பண்றீங்க. உங்களோட சேர்ந்து பாடினேன் மாதாஜி. நானும் சேர்ந்து பாடினேன். நீங்களும் பாடுனீங்களா? வெரி நைஸ். சோ நாளைக்கு புஷ்பா மாதாஜி நீங்க பாடுறீங்களா? நம்ம 7th வரைக்கும் எல்லாரும் ஒருத்தர் பாடலாம். பாடினாலே என்னமோ கண்ணுல தண்ணி வந்துரும் மாதிரி. ஆமா, கரெக்ட். இத்தனைக்கும் நம்ம யாருக்குமே ரொம்ப சான்ஸ்கிரிட்ல இங்க யூஸ் பண்ண வேர்ட்ஸ் தெரியாது. ரொம்ப அட்வான்ஸ் வேர்ட்ஸ். அர்ப்பணம்னா கண்ணாடி, அது சிலதெல்லாம் எனக்கு தெரியுது மாதாஜி. கரெக்ட் மாதாஜி. பட் ரொம்ப நீங்க சான்ஸ்கிரிட் ப்ரொஃபசர், நான் சொல்றது என்ன மாதிரி அராகுராக்கு தெரியாது. அவ்வளோ டீப்பா, ஏன்னா கொஞ்சம் சின்னதெல்லாம் மற்ற கொஞ்சம் ஈஸியா புரிக்கும்ல. அதாவது நம்ம அர்த்தம் புரியாட்டி கூட என்னமோ கண்ணுல தண்ணியா வருது மாதாஜி. இப்ப எனக்கு கண்ணுல தண்ணி, நான் அப்படியே கண்ட்ரோல் பண்ணிட்டு தான் பாடினேன் மாதாஜி. எனக்கு மட்டும்தான் அது மாதிரி வருதுன்னு நினைச்சேன் மாதாஜி. சேத்து தர்ப்பணைக்கு உண்டி பவர் மாதாஜி. நம்ம நம்ம கிரெடிட் பாடினாலே அப்படி கண்ணுல தண்ணி வருது. தண்ணி வரும் மாதாஜி. எப்பவுமே சரி, பத்மா மாதாஜி பிரசன்டேஷன் ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்போ நான் பிரேமா மாதாஜியை தூக்கிட்டு உங்களை போடுறேன், நீங்க வீடியோ ஆன் பண்ணலாம். மாதாஜி நீங்க வீடியோ ஆன் பண்ணலாம் பத்மா மாதாஜி. நானும் வீடியோ விட்டு போயிடுறேன். பத்மா மாதாஜி வீடியோ ஆன் பண்ணுங்க. ஃபுல் ஸ்கிரீன்ல நீங்க ஃபுல் வேணாம் மாதாஜி, ஹைலைட்டடா இருப்பீங்க. இல்ல மாதாஜி, என்ன டெய்லி இந்த மாதிரி பண்றீங்கல்ல, நீங்க எல்லாம் வீடியோ ஆஃப் பண்ணிட்டு எப்படி எனக்கு இருக்கும்? நாங்களும் வேறையா? நீங்க சின்ன பொண்ணு, எப்படினாலும் பரவாயில்ல. எனக்கு ஐ டோன்ட் வாண்ட் டு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. உங்ககிட்ட இருந்து நான் வீடியோ இப்ப இது வேற நான் தப்பிச்சிட்டேன். வீடியோ ஆன் பண்ணோம். ஓகே, ஸ்டார்ட். கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய நந்தகோப குமாராய கோவிந்தாய நமோ நமக. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. இஸ்கான் மங்களூர் ராதா கோவிந்தாவிற்கு முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து
தாரணேஸ்வரி மாதாஜி, ராதிகா மாதாஜி, உஷா மாதாஜி, சிங்கார செல்வம் பிரபுஜி ஆகிய என் உடனுடைய அனைத்து மாதாஜி பிரபுஜிகளுக்கும் என் சிரம் தாழ்ந்த கரம் குவித்து என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வேன். இப்போ நம்ம ஒரு கோஸ்வாமியை பத்தி பார்க்க போறோம். அவர் எந்த நிலையில இருந்தார் அப்படிங்கிறதுக்கு பகவான் கிருஷ்ணர் தன்னுடைய கீதையில 12வது சாப்டர் 19ல என்ன சொல்றாருன்னா, என் நிலையிலும் திருப்தியுற்று தங்கும் இடத்திற்காக கவலையின்றி நிலையான உறுதியுடன் எனது பக்தி தொண்டில் ஈடுபடும் பக்தர் எனக்கு மிகவும் பிரியமன் ஆகிறார் என்பதாகும். இப்படி சொல்றாரு. இந்த கருத்தையே நம்முடைய பிரபுபாதா அவர்களும் என்ன சொல்றாங்கன்னா, ஒருவர் தன்னுடைய வாழ்வின் தேவைகளை எந்த அளவிற்கு எளிமைப்படுத்திக் கொள்கின்றாரோ அவ்வளவிற்கு அவரால் ஆன்மீகத்தில் முன்னேற்றம் அடைய முடியும். அதாவது சிம்பிள் லிவிங், ஹை திங்கிங், எளிய வாழ்க்கை, உயர்ந்த சிந்தனை என்ற கருத்தை நல்ல ஆழமா நம்ம மனசுல பதிக்க வச்சிருக்காரு. பிரபுபாதாவுக்கு ஜெய். இப்படி சிம்பிளான வாழ்க்கை நடத்திய ஆச்சாரியர்களில் ஒருவர் தான் ரகுநாத கோஸ்வாமி, ரகுநாத தாச கோஸ்வாமி. அவரை பத்தி தான் இப்போ பார்க்க போறோம். இவர் வங்காளத்துல ஹூக்ளி மாவட்டம் கிருஷ்ணாப்பூர் என்ற சின்ன கிராமத்துல கிபி 1494 வைஷ்ணவர் குடும்பத்தில் பிறந்தார். இவரது அப்பா பேரு கோவர்தன மஜும்தார், அம்மா பேரு தாரா மாதாஜி. இந்த கோவர்தன மஜும்தார்ங்கிறவர் பெரிய பணக்காரர், நிறைய நிலம் வச்சிருந்தாரு, பெரிய பணக்காரராக இருந்தார். இவர் அப்போ இருந்த முஸ்லிம் இவர்கிட்ட அதாவது நீ வரி வசூலிச்சு அரசாங்கத்துக்கு கட்டக்கூடிய டாக்ஸ் இன்ஸ்பெக்டராக வேலை பார்த்தார். அவர் பெரும் பணக்காரராக இருந்ததுனால தனக்கு நல்ல பேர் வேணும் அப்படிங்கிறதுக்காக வருஷத்துக்கு ஒரு 12 லட்சம் ரூபாய அந்த நவாபு அரசுக்கு வெகுமதியா பிரசன்டேஷனா கிஃப்டா கொடுத்தாங்க. இதனால அவருக்கு அந்த கிராமத்துல ஒரு நல்ல பேரு கிடைச்சது. அந்த கிராமத்துக்கும் அதனால நல்ல பேரும் கிடைச்சது. அந்த கிராமம் சற்று சுதந்திரமா இஷ்டத்துக்கு எந்த விழா வேணாலும் செய்யலாம். ஏன்னா அந்த மஜும்தார் அந்த அளவுக்கு அந்த கிராமத்தை இப்படிப்பட்ட அந்த கோவர்த்தனர் இந்த பணக்காரராக இருந்தாரு. தன்னுடைய தொழில முன்னேற்றமா இருக்கணும்னு நினைச்சாரே ஒழிய அவருக்கு ஆன்மீகத்துல கொஞ்சம் கூட பற்று இல்லாத, அப்படிப்பட்ட ஒரு தந்தைக்கு நம்முடைய கோஸ்வாமி பிறந்திருக்காரு. இந்த ரகுநாததாச கோஸ்வாமிக்கு சின்ன வயதிலிருந்தே படிப்புலையோ விளையாட்டுலையோ அவ்வளவு நாட்டம் இல்லை. ஏதோ வீட்டுல சொல்றாங்களேங்கிறதுக்காக படிச்சாரு, விளையாண்டாரு, அப்படி இருந்தாரு. ஆனா உண்மையான அவருடைய நாட்டமெல்லாம் எதை நோக்கி, அவருடைய இலக்கெல்லாம் எதை நோக்கி போயிட்டு இருந்ததுன்னா, அவர் சுத்தியில அவருக்கு நிறைய ஆச்சாரியர்களுடைய நட்பு கிடைச்சது. அது அவருக்கு ஒரு பெரிய கிஃப்டா கிடைச்சதுனால அவர் எப்ப பார்த்தாலும் கிருஷ்ணரை பார்க்கணும், பகவான் சைத்தன்யரை பார்க்கணும், இதுலயே குறியாக இருந்தார். தனியா எங்கேயாவது போய் ஒரு இடத்துல உட்காந்துக்குவாரு, சைத்தன்யரை பத்தியோ கிருஷ்ணரை பத்தியோ தான் கேட்டுக்கிட்டே இருப்பாரு. அதுக்கு காரணம் யாரு அப்படின்னா, அவருடைய ஆன்மீக குருவாகிய யதுநந்தன ஆச்சாரியார் அப்படிங்கிறதுதான் அவருக்கு ஆன்மீக குருவர். இப்படியே அவர் செல்வ செழிப்பு மிக்க குடும்பத்துல பிறந்திருந்தாலும் எப்பொழுதும் பகவானையே, அதுவும் எஸ்பெஷலி அவர் பகவான் சைத்தன்யரை பத்தியே நாட்டமாக இருந்தார். அவருக்கு எப்படியாவது போய் பகவான் சைத்தன்யர் எங்க இருக்காரோ அவரை பார்த்துடணும் அப்படின்னு ரொம்ப தாக்கத்துல இருந்தார். இப்படி நாட்கள் செல்ல செல்ல இவர் தனிப்பட்ட அலூஃபா இருந்த பார்த்தோன்னா அவங்க அப்பாவுக்கு கவலை வந்துருச்சு. இவருக்கு எப்படியாவது ஒரு கல்யாணத்தை முடிச்சு வச்சிடணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய உறவினர்களோட எல்லாம் சேர்ந்து அப்படியெல்லாம் பேசி அவருக்கு அழகான நல்ல குணம் பொருந்திய ஒரு பெண்ணை மனம் முடிச்சு வச்சார். ஆனால் ரகுநாததாசருக்கு கல்யாணம் ஆன பிறகும் அவருக்கு கிருஷ்ண பக்தி தான் ஜாஸ்தி ஆச்சே, அவருக்கு இந்த லோகாயுதமான இந்த விஷயத்திலேயோ வேற எந்த பௌதீக வாழ்விலையோ பற்றற்று இருந்தார். இப்படி எப்ப வீட்டை விட்டு வெளியே போகலாம், போய் சைத்தன்யரை பார்க்கலாம், இல்ல பகவான் கிருஷ்ணரை பார்க்கலாம் அப்படின்னு அதுலயே குறியா இருந்தார். இப்படி இருந்த சமயத்துல அவருக்கு ஒரு பிரைஸ் கிடைச்ச மாதிரி அவங்க அப்பா வியாபார விஷயமா வெளியூருக்கு போக வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டது. இததான் இந்த சமயத்தை தனது ஆக்கின்னு இவர் என்ன பண்ணாரு, வீட்டை விட்டு வெளியே போயிட்டார். வீட்டை விட்டு வெளியே போய் 12 நாட்கள்
நடைப்பயணமாகவே போய் ஒரிசாவை போய் சேர்ந்தார். அங்க ஒரிசாவை போய் அந்த 12 நாட்கள் அவர் பட்ட கஷ்டம் ரொம்ப வாழ்நாள்ல அதிகப்படியான எவ்வளவு கஷ்டங்கள், காடு புதர் இதெல்லாம் தாண்டி உணவு இல்லாம சாப்பாடு இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டு, அப்பவும் அவருடைய குறிக்கோள் எதுவாக இருந்தது, சைத்தன்யரை பார்க்கணும் அப்படின்றதுதான் இருந்தது. இப்படியே நடந்தே போய் நடைப்பயணமாகவே போய் சைத்தன்யரை அவர் மீட் பண்ணார். அத அங்கேயே அவருடைய பர்மிஷன் கேட்டு அவரோடயே இருந்தாரு. சைத்தன்யரை பார்த்த உடனே அவருக்கு தானாகவே அந்த கிருஷ்ண பகவான். பத்மா மாதாஜி வீடியோ ஆன் பண்ணுங்க பத்மா மாதாஜி, இல்லைன்னா கதை கேட்கிற மாதிரி இருக்கு, ரேடியோ மாதிரி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. உடனே இவர் என்ன பண்ணாரு, கொஞ்சம் கேமரா செட் பண்ணுங்க, வெறும் உங்க கண்ணுதான் தெரியுது. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மேல, கொஞ்சம் மேல. பர்ஃபெக்ட். தேங்க்யூ. உடனே அவர் என்ன பண்ணாரு, சைத்தன்யரோட சேர்ந்து கூடி ஆடி பாடி அதுலயே அவருக்கு மீறி எல்லாமே மறந்து போச்சு. அவரோட சேர்ந்துட்டோம் அப்படின்னு அந்த சமயம் பார்த்து அந்த இடத்துல இவரு சனாதன கோஸ்வாமியும் ரூப கோஸ்வாமியும் இருந்தாங்க. அவங்களோடையும் இவருக்கு ஒரு தொடர்பு ஏற்பட்டதுனால எப்ப பார்த்தாலும் ஆட்டம் பாட்டம் பஜன் கீர்த்தனை இருந்தார். இத கொஞ்ச நாள் கழிச்சு அவங்க அப்பா வியாபாரம் முடிச்சு வந்தாரு. அந்த ஊர்ல பார்த்தா இவரை காணும். எல்லாரும் சொன்னாங்க இந்த மாதிரி ரகுநாதர் எங்கேயோ ஓடி போயிட்டாருன்னு ஒண்ணு அவருக்கு தெரிஞ்சு போச்சு. எப்படியோ இவர் ஒரிசால தான் இருக்காரு அப்படிங்கிறத கேள்விப்பட்டுட்டு, ஏன்னா பெத்த மனம் இல்லையா, இவ்வளவு செல்லமா கொஞ்சம் நிகழ்ச்சிவாரா இருந்ததுனால இவரை செல்லமா வேற வளர்த்தாங்க. அதனால அவர் என்ன பண்ணாரு, கொஞ்சம் பணமும் நிறைய சேவர்கள் அவருக்கு சேவகர்களையும் அனுப்பி வச்சாரு. ஆரம்பத்துல கொஞ்சம் இதை ஏத்துக்கிட்டாரு கோஸ்வாமி. ஆனா கொஞ்ச நாள் கழிச்சு அவர் என்ன நினைக்க ஆரம்பிச்சாரு, நம்மளுடைய அப்பா சம்பாதிச்ச செல்வத்திலையும் வளத்திலையும் நம்ம வாழ்வது சரியாகாது, நம்ம தனியா சம்பாதிச்சு நம்மளே சாப்பிடணும் அப்படிங்கிற இதுல, ரெண்டாவது நம்மை படைத்த கிருஷ்ணர் நமக்கு சாப்பாடு போட மாட்டாரா, நம்மளை காப்பாத்த மாட்டாரா அப்படிங்கிற ஒரு உணர்வோட கொண்டு வந்த செல்வத்தையும் அந்த சேவர்களையும் திருப்பி அனுப்பிச்சிட்டாரு. இப்படி அவரு அந்த சைத்தன்யரோடையே கொஞ்ச நாள் வாழ்ந்துகிட்டே இருந்தார். அவருக்கு உறவு, மாறாத ஒரு கிருஷ்ண பக்தி, இது எல்லாம் தான் அவருக்கு கோஸ்வாமியாக இருக்கக்கூடிய ஒரு தகுதியாக இருந்தது. இப்படி தந்தை அனுப்பிய செல்வத்தையும் அவர் மறுத்துட்டார். அவர் என்ன செஞ்சாரு அப்படின்னா, அந்த பூரி ஜெகநாத் கோயில் வாசல்ல போய் உக்காந்துட்டு யாசகம் செய்து சாப்பிட்டார். அந்த அளவுக்கு அவர் ஒரு எளிமையா இருந்தார். அந்த யாசகம் செய்யும் போது கூட அவர் என்ன நினைச்சாரு, யாராவது போட மாட்டாங்களா, நமக்கு யாராவது சாப்பாடு கொடுக்க மாட்டாங்களா, காசு கொடுக்க மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு எண்ணம். பிரத்தியாருடைய இதை நம்ம ஏன் எதிர்பார்த்துட்டு இருக்கணும், நம்மை படைச்ச கிருஷ்ணர் நம்மளை நீக்க, நம்மளுடைய ஊருக்கே உலகத்துக்கே படி அளக்கக்கூடிய கிருஷ்ணர் நமக்கு படி அளக்க மாட்டாரா அப்படின்னு அந்த யாசகம் செய்வதையும் அவர் விட்டுட்டார். அப்படியே சாப்பாடு இல்லாம ஒண்ணும் இல்லாம ரொம்ப ஒரு மாதிரி மெலிஞ்சு போயிட்டார். இந்த மாதிரியா அப்பவும் அவர் அந்த துறவு மனப்பான்மை கிருஷ்ணர் மீது இருந்த இதுலயேதான். இத பத்தி சைத்தன்யர் கேள்விப்பட்டு இவரை பாக்குறதுக்காக வந்தார். அவர் அவருக்கு இந்த அவருடைய முதல் பேரு ரகுநாதர் தான் இருந்தது. இவர் பார்த்த உடனே அவருடைய எளிமையான துறவு வாழ்க்கை, எதிலையுமே பற்று இல்லாத எளிமையான வாழ்க்கையை பார்த்த உடனே இவருக்கு ரகுநாத தாச கோஸ்வாமி என்ற பட்டத்தை இவருக்கு சைத்தன்ய பிரபு கொடுத்தார். அன்னிலிருந்து இவர் ரகுநாத தாச கோஸ்வாமி என அழைக்கப்பட்டார். இப்படி காலம் கொஞ்ச நாள் அங்கேயே தங்கி இருந்தாரு. கடைசியில சைத்தன்ய பிரபு என்ன சொன்னாரு, நீ கொஞ்ச நாள் போய் விருந்தாவனத்துக்கு போ அப்படின்னு சொன்னார். இவரும் அதுதான் நல்லது, அங்க போய் விருந்தாவனத்துல தங்கி கிருஷ்ணரை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி, இருந்த பெஸ்ட் பிளேஸ் ஹோலி பிளேஸ் விருந்தாவனம் இல்லையா, அதனால அங்கேயே போனார். அங்க போகும்போது கூட ரொம்ப கஷ்டப்பட்டார். அது மாதிரி காடு புதர் இதெல்லாம் கடந்து உணவு இல்லை. அப்பவும் அவருடைய இலக்கு கிருஷ்ணரை பார்க்கணும், கிருஷ்ணரோட அதுலயேதான் அந்த இதுலயே மூழ்கியவரால நாட்களை கடத்தி அங்க பிருந்தாவனம் இருந்தார். அங்க பிருந்தாவனம்
போற வழியில அவருக்கு கொஞ்சம் யாராவது இறக்கப்பட்டு கொஞ்சம் மோர், நீர்மோர், வெண்ணெய் இதையெல்லாம் கொடுப்பாங்க. அப்ப கூட அவர் என்ன நினைச்சாரு, நம்ம அதை வாங்கி நம்ம அனுபவிப்பாளராக இருக்கிறது அவர் நம்ம அனுபவிக்கிறது, நம்ம மட்டும் அனுபவிக்கிறது அவருக்கு பிடிக்கல. அதையும் வேண்டாம்னு சொல்லிட்டார். அவங்க கொடுத்த அந்த மோரு வெண்ணெய் கூட அவர் உணவா எடுத்துக்கல. ஆனா அவருடைய துறவு மனப்பான்மை, எளிமையான மனப்பான்மை கிருஷ்ணர் தான் காப்பாத்தினாரோ இல்ல எப்படிதான் அவரால் இருக்க முடியும். அந்த அளவுக்கு அவருக்கு பக்தியானது. பக்தி ஒன்றும் கிருஷ்ணர் மேல இருந்த அந்த இது சிந்தனை ஒன்றுமே அவருக்கு துணையா இருந்ததுன்னு தான் நம்ப முடியும். அந்த அளவுக்கு அவருடைய எளிமையான வாழ்க்கை இருந்தது. இந்த இவருடைய எளிமையையும் துறவு மனப்பான்மையும் பார்த்த கிருஷ்ணருக்கும் ஸ்ரீமதி ராதாராணிக்கும் இவரை போய் எப்படியாவது நம்ம காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லி இந்த எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்து வந்த இவரை காப்பாற்றுவதற்காக பகவான் கிருஷ்ணரும் ஸ்ரீமதி ராதாராணியுமே காவலர்களாகவும் சேவர்களாகவும் இருந்தனர் என்று நரஹரி சக்கரவர்த்தி என்பவர் எழுதிய பக்தி ரத்னாகரில் அப்படின்னு பக்தி ரத்னாகரின்ற ஒரு புஸ்தகத்துல மிக அருமையாக எவ்வாறு அவங்க எந்தெந்த நேரத்துல எப்படியெல்லாம் காப்பாத்தணும், ஸ்ரீமதி ராதாராணியும் நம்ம பகவானும் எப்படி காப்பாத்தினாங்கிறத மிக அழகாக சொல்லியிருக்காங்க. இப்படி இருக்கும்போது அவரு பிருந்தாவனத்துல ராதா குண்டுக்கு கரையில தான் உட்கார்ந்து எப்போதும் சாண்டிங் செஞ்சுட்டே இருப்பார். ஒரு நாள் சனாதன கோஸ்வாமி இவரை பார்க்க அந்த ராதா குண்டத்துக்கு வந்தார். அப்போ இவர் என்ன பண்ணாரு அப்படின்னா, தன்னையே மறந்து போய் அந்த ராதா குண்டுக்கு கரையில உட்கார்ந்து பஜன் பண்ணிட்டு குளோரியஸ் ஆஃப் காட பத்தி பேசி பாடி ஆடி நின்றுட்டு இருந்தார். அப்போ என்ன பண்ணாரு அப்படின்னா, அந்த சமயத்துல உட்கார்ந்து சாண்டிங் செஞ்சிட்டு இருக்கும்போது அந்த ராதா குண்டத்துல தண்ணி குடிக்க வந்த 2 புலிகள் இவருக்கு நேரா நின்னுது. அதையும் அவர் அந்த புலிங்கிறதையும் மற்ற எதையுமே அவர் பார்க்கல. அவர் பாட்டுக்கு சாண்டிங் பண்ணிட்டே இருந்தாரு. அப்போ அந்த சமயத்துல யாரு காப்பாற்ற வந்திருப்பாரு, அந்த புலியிடம் இருந்து அவரை காப்பாற்றுவதற்கு யாரு வருவாரு? அநாத ரட்சகனா இருக்காரே ஒருத்தர், எங்கேயோ இருக்காரே கண்ணுக்கு தெரியாம. அந்த அநாத ரட்சகர் ஓடி இவருக்கு பின்னாடி நின்றுட்டு அவரை காப்பாற்றினார். இவருடைய சாண்டிங்கும் முடிஞ்சது. கொஞ்ச நேரம் கழிச்சு புலியும் அப்படி போய் இந்த சனாதன கோஸ்வாமி பார்த்தாரு. பார்த்துட்டு இவர்கிட்ட கேட்டாரு, நம்ம தான் கடவுளுக்கு சேவை செய்யணும், ஆனா நீ கடவுளை சேவை செய்யற மாதிரி உனக்கு சேவை செய்யற மாதிரி நீ செஞ்சுட்ட, அதனால நீ அந்த மாதிரி செய்ய வேண்டாம். நீ இந்த ராதா குண்டுகிட்டயே ஒரு குடிசை மாதிரி ஒண்ணு கட்டிட்டு அது உள்ள உட்காந்து நீ சாண்டிங் பண்ணு, நீ பஜனை பண்ணு, கீர்த்தனை எல்லாம் பாடு அப்படின்னு சொன்னாரு. ஆனா இது இவருக்கு செவியில கேட்கல. அவருக்கு அந்த மாதிரியான ஒரு இதுல எல்லாம் உட்காந்து எங்கேயோ உட்காரணும், ஆனா சாண்டிங் பண்ணணும், குளோரியஸை பத்தி பேசணும், இதுதான் எய்மா இருந்ததே ஒழிய வேற எந்த விதமான ஆடம்பரத்திலேயோ அவருடைய மனசு செல்லவே இல்லை. அப்படியே செஞ்சுட்டு இருந்தார். அப்புறம் திருப்பி இன்னொரு நாள் என்ன பண்ணாரு, பயங்கரமான வெயில், சுட்டரிக்கிற வெயில், மண்டை பழக்கிற வெயில், அந்த வெயில்ல ஒரு நாள் உட்கார்ந்து பஜனை பண்ணிட்டு இருந்தாரு, பாடிட்டு இருந்தாரு. இதையும் சனாதன கோஸ்வாமி பார்த்துக்கிட்டே தான் இருந்தாரு. அப்போ நம்ம ஸ்ரீமதி ராதாராணி என்ன செய்யறாங்க, நம்முடைய பக்தன் ஒருத்தர் இந்த அளவுக்கு வெயில்ல உட்காந்து நம்மளை பத்தி பஜனை பண்ணிட்டு இருக்காரு, இவரை எப்படியாவது நம்ம காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஸ்ரீமதி ராதாராணியை நேர்ல தன்னுடைய புடவை, இந்த முந்தின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த முந்திய அவருக்கு நேரா தலைக்கு நேரா பிடிச்சு ஒரு கொடை மாதிரி செஞ்சு அவர் அந்த வெயில்ல இருந்து காப்பாத்தினாங்க. அப்போ இந்த ஆன்மீகம் என்ற ஒரு வேர்வையானது இவருடைய உடம்புல இருந்து வெளிப்பட்டு அந்த வேர்வையினால ராதாராணியினுடைய அந்த முந்தியே நனைஞ்சு போச்சோம். அந்த வேர்வையினால அந்த ராதாராணியினுடைய முந்தியெல்லாம் மழையில நனைஞ்சு எப்படி ஆயிடுமோ அப்படி நனைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ
சூரியனுடைய இதுவும் தாக்கமும் போயிடுச்சு, ராதாராணியும் போயிட்டாங்க. இதையும் பார்த்தாரு சனாதனன் கோஸ்வாமி. திருப்பி வந்து கேட்கிறாரு, நான் முன்னாடியே சொன்னேன்ல, நீ ஒரு குடில் கட்டிட்டு அதுல இரு அப்படின்னு சொல்லி. ஆனா இவரு அத வந்து அந்த அளவுக்கு இவரு பாராட்டல. அதுக்கப்புறம் சனாதன கோஸ்வாமியே என்ன பண்ணிட்டாரு, இவருக்கு ஒரு சின்ன குடில் கட்டி அந்த ராதா குண்டனுடைய கரையில ஒரு குடில் கட்டி கொடுத்தாரு. அந்த குடில் தான் முதல் பஜனை குடில் அப்படின்னு ஏற்பட்டது. இப்ப அது ரொம்ப எலாபரேட் ஆகி மிக பிரமாதமாக இப்படியே அந்த குடிலேயே தங்கி இவரு பகவான் லீலைகள், நாமங்கள், புகழ் இதெல்லாம் பாடிட்டு இருந்தார். அந்த சமயம் அவருக்கு வந்து திடீர்னு ஒரு நாள் வயிற்று வலி வந்தது. வயிற்று வலி வந்த உடனே ரொம்ப கஷ்டப்பட்டாரு. என்னடா இவரு தினமும் காலையில எழுந்து ராதா குண்டுக்கு வருவாரு, அங்க உட்காந்து சாண்டிங் பண்ணுவாரு, ஆளை காணமே அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பக்தர்கள்லாம் என்ன பண்ணாங்க, வந்து பார்த்தா இவரு வயிற்று வலியினால ரொம்ப துடிச்சிட்டு இருந்தாரு. உடனே பக்தர்கள் எல்லாரும் சேர்ந்து போய் கவிராஜர் என்ற ஒரு ஆயுர்வேத மருத்துவரை கூட்டிட்டு வந்தார். கூட்டிட்டு வந்து இவரை காமிச்சாங்க. அவர் சொன்னாரு, இவரு வந்து ஏதோ வந்து சர்க்கரை, அரிசி, பால் இந்த 3ம் சேர்த்த ஒரு ஏதோ ஒரு பொருளை சாப்பிட்டிருக்காரு. அதனாலதான் இவருக்கு வந்து வயிற்று வலி ஜாஸ்தியா இருக்கு, அஜீரணமா இருக்கு அப்படின்னு சொன்னாரு. உடனே பக்தர்கள்லாம் சிரிச்சாங்க. ஏன் சிரிக்கிறீங்கன்னு கேட்டேன். அவரு சாப்பாடே சாப்பிட மாட்டாரு, சாதாரண சாப்பாடே சாப்பிட மாட்டாரு. அப்படி இருக்கும்போது சர்க்கரை, பால் இதெல்லாம் சேர்த்த ஒரு இனிப்பு சுவையா அவர் சாப்பிடுவாரு. அவர் ஒரு நாள் இனிப்பு சுவையெல்லாம் சாப்பிட மாட்டாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு மாதிரி அவர்கிட்ட மருத்துவர்கிட்ட சொல்லியிருக்காங்க. அது என்ன, இதுல ரகசியம் என்ன அப்படின்னா, ஸ்ரீமதி ராதாராணி தான் சாப்பிட்ட மீதி பிரசாதத்தை இவருக்கு கொடுத்தாங்களாம். ஐயோ இவரு பசியோட இருப்பாரே, நம்ம சாப்பிட்ட பிரசாதத்தை இவருக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு. இவர் வந்து நம்ம முன்னாடி ஒரு கதையில படிச்சிருக்கோம் இல்லையா, பொங்கலை கையால தொட்டு பார்த்தா சுடுன்னு அந்த இதுல இது பண்ணும்போது அந்த மாதிரி இவரு அந்த உணர்வே இல்லையா, சாப்பிடுறோம் நம்ம ராதாராணி கொடுக்குறாங்க அப்படிங்கிற அந்த உணர்வே இல்லாம என்ன பண்ணட்டாரு, இந்த சாப்பிட்ட கொஞ்சம் அதிகமாவே அது சாப்பிட்ட உடனே அவருக்கு வயிற்று வலி வந்துடுச்சு. அதுக்கப்புறம் அந்த கவிராஜருங்கிற ஆயுர்வேத மருத்துவர் வந்து கூப்பிட்டு மருந்தெல்லாம் கொடுத்த உடனே சரியா போய் இவ்வாறு உயரிய வாழ்க்கை, எளிய வாழ்க்கை ஆனா உயரிய சிந்தனை, இதையெல்லாம் ரகுநாததாசர் இந்த இதுல வந்து இந்த சாப்பாடு இந்த மாதிரி ஒரு சாப்பிட்ட சாப்பாடை வந்து நம்ம பிரபுஜி கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எளிமையான வாழ்க்கை வாழ்ந்த ரகுநாததாஸ் கோஸ்வாமி பகவானுக்கு மிகவும் பிரியமானவர். அதன் பலனாக பகவான் கிருஷ்ணரும் ஸ்ரீமதி ராதாராணியுமே அவருக்கு பாதுகாப்பு அளித்து அவருக்கு இனிய உணவும் அளித்தனர் அப்படின்னு சொல்லி அவரே இந்த தன்னுடைய சொந்த இதுல எழுதும் போது இவரை பத்தி எழுதியிருக்காங்க. அதை தவிர சைத்தன்யருக்கு கூட இவர் சாப்பிடுற அந்த முறை எளிமையான சாப்பாடு, அவருக்கு வந்து ரோட்ல கடக்கக்கூடிய அந்த ஏதாவது கிழிஞ்சு போன வேஷ்டி அது மாதிரி தூக்கி போடுவாங்கல்ல, அததான் கட்டியிருப்பாராம். அந்த அளவுக்கு எளிமையான ஒரு வாழ்க்கை நடத்தியிருந்தாரு. அந்த உணவு முறை, அவருக்கு எளிமையா ட்ரெஸ் போட்டது, அதெல்லாம் சைத்தன்யரே கூட தன்னுடைய இதுல எழுதியிருக்காரு. இந்த மாதிரி இவ்வளவு பெரிய உயரிய வாழ்க்கை வாழ்ந்து எளிமையா வாழ்ந்த நம்முடைய கோஸ்வாமி அவர்கள் 1586ஆம் ஆண்டு பகவானுடைய திருநாட்டுக்கு சென்றிருக்கிறார். அதை தவிர இவர் வந்து தவமாலா, தனச்சரிதா, முக்த சரிதா என்ற 3 புத்தகங்களை அவரு எழுதியிருக்காரு. இந்த தவமாலாங்கிறது தவம் எப்படி செய்யணும், அதனால என்ன பலன், தன்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் அந்த தவமாலாங்கிற புத்தகத்துல அவர் அதோட சேர்த்து மக்களுக்கும் இந்த மாதிரி எல்லாம் செய்யணும் அப்படியெல்லாம் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி புருஷோத்தமனே வந்து புலியிலேருந்து காப்பாத்தினாங்க, வெயிலேருந்து காப்பாத்தினாங்க. இவ்வளவு செய்யும் போது நம் பக்தர்களாகிய நமக்கும் இவர் வந்து உதவி செய்ய மாட்டாரா இல்லையா அப்படிங்கிறத அந்த கேள்வியை உங்கள்கிட்டயே வைக்கிறேன். தேடி பாருங்க, விட கிடைக்கும். நன்றி. இந்த வாய்ப்பளித்த மற்ற எல்லா மாதாஜிகளுக்கும் என்னுடன் ஒரு
மாதாஜிகளுக்கும் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவிக்கிறேன். நன்றி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ணா. நல்லா சொன்னீங்க தண்டவத் பிரணாம் மாதாஜி. மாதாஜி. தண்டவத் பிரணாம். தண்டவத் பிரணாம் சூப்பரமா இருந்தது மாதாஜி. மாதாஜி. வந்து ரொம்ப இல்லாமலே பிரமாதமா இருந்தது மாதாஜி, ரொம்ப நீங்க பிரமாதமா இருந்தது. ஹரே சின்ன வயசு கிருஷ்ணா பொண்ணு மாதாஜி. மாதிரி ரொம்ப நல்லா இருந்தது மாதாஜி. ஹரே ஏஜி கிருஷ்ணா மாதிரியே மாதாஜி. தெரியல. ரொம்ப ஹரே நல்லா கிருஷ்ணா இருந்தது பத்மா மாதாஜி. மாதாஜி ஸ்கிரீன் ஷேர் அப்படியே வந்து பிக்சர்ஸ் இல்லாம அப்படியே கண்ணு முன்னாடி ஓடி பிக்சர் இல்லாமலே நல்லா இருந்தது. ஸ்கிரீன் அம்மா ஷேரிங் வந்து இல்லாமவே மாதாஜி அப்படியே தாவணி கண்ணு வச்சது முன்னாடி கொண்டு வந்துட்டாங்க வெரி நைஸ். கோஸ்வாமி. கேட்க நல்லா எப்பவுமே வந்து இன்ட்ரெஸ்டா நம்ம இருந்தது மேம். மாதாஜி ஒரு Picture நல்லா பார்த்த மாதிரியே இருந்தது. எல்லாருக்குமே சொல்றேன் ரேமாதாஜி நீங்க கூட பட் வீடியோட மாதாஜி ரொம்ப பாவம் நைஸ், உங்க வாய்ஸ் எவ்வளவு ஸ்வீட்டா இருக்கு. இல்ல மாதாஜி அப்படி சொல்லாதீங்க, அந்தந்த இதுக்கு அந்தந்த மாதிரி. I am not the மாதிரி. responsibilities for it. It is only for Lord Krishna and then our Honorable Mataji, Radhika Mataji. ஃப்ரண்ட்ல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சூப்பர் மாதாஜி. நல்லா சொன்னீங்க. கங்க்ராச்சுலேஷன். பாக்குறதுக்கு வேற, குரல் வேற. உங்களுக்கு பகவான் கிருஷ்ணர் வந்து எல்லா வளமும் நலமும் கொடுத்து ஆனா இது வாழ்வாங்க வாழ சொல்றது எனக்கு அந்த மூச்சு வாங்கவே முடியல மாதாஜி. அது நான் முன்னாடியே சொன்னேன்ல, பேசவே முடியல. அந்த ஹார்ட் ப்ராப்ளம். சரி, பகவான் ஸ்ட்ரென்த் கொடுப்பாரு மாதாஜி, கொடுத்துருக்காருல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாழ்க ஹரே கிருஷ்ணா வளமுடன். மாதாஜி. சூப்பர் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாத்துக்கும் தேங்க்ஸ் சொல்ல வேண்டியது நான் ராதிகா மாதாஜிக்கு தான். ஓகே மாதாஜி. புஷ்பா ராதிகா மாதாஜி. மாதாஜிக்கு அண்ட் தென் அவங்கதான் எனக்கு மோகன்தாஸ் பிரபுஜனுடைய நம்பரை கொடுத்தாங்க. அதனால புஷ்பா மாதாஜிக்கு ஐ ஆம் வெரி கிராட்ஃபுல் டு யூ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நீங்க ரொம்ப நல்லா சொன்னீங்க. ஸ்கிரீன் ஷேர் பண்ணாமது ரொம்ப நல்லா இருந்தது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ராதிகா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ராதிகா பத்மா மாதாஜி. மாதாஜி ஹோஸ்ட் ஆக்குறீங்களா இல்ல கோஹோஸ்ட் ஆக்குறீங்களா? என்ன மாதாஜி? என்ன ஹோஸ்ட் இல்ல கோஹோஸ்ட் ஆக்க முடியுமா? ஓ ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒண்ணும் இதெல்லாம் கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. மாதாஜி இன்னும் வரலையா நீங்க? நெட் அவங்க ப்ராப்ளம். கோஸ்ட் ஆனதா நெட் வருவாங்க. ப்ராப்ளம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. கேக்குறதா நான் பேசுறது? ஹரே ஆ, கிருஷ்ணா. கேக்குறது. ஓகே. பத்மா மாதாஜி நீங்க ஹோஸ்டா இருக்கீங்க, என்ன ஹோஸ்ட் ஆக்க முடியுமா? உங்களுக்கு எப்படி பண்ணணும்னு தெரியுமா? ஐ டோன்ட் நோ மாதாஜி. ஓகே, ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணுங்க. நீங்க லாக் அவுட் பண்ணி மறுபடியும் லாகின் பண்ணுங்க. பட் நீங்க ஒண்டி லாக் அவுட் பண்ணுங்க. அவங்க எல்லாரும் லீவ் த மீட்டிங் சொல்லிட்டு போறாங்க. இல்ல மாதாஜி ஓகே, நோ ப்ராப்ளம். நீங்க அப்படியே ஹோஸ்டா இருங்க, லீவ் பண்ணிக்கலாம். நோ ப்ராப்ளம். எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து நம்ம இது வரைக்கும் பார்த்தது வந்து நம்ம செகண்ட் சாப்டர் பார்த்தோம், கரெக்டா? சோ நான் இப்படியே சொல்றேன், யாருக்கு செகண்ட் சாப்டர்ல என்னெல்லாம் பார்த்தோம் ஞாபகம் இருக்கு? ஓகே, ஃபர்ஸ்ட் பத்மா மாதாஜி உங்களை அப்படி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பத்மா மாதாஜி ரொம்ப நல்லா சொன்னாங்க. கங்க்ராச்சுலேஷன். பண்ண முடியும், சரிங்களா? சோ அதனால ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தேங்க்யூ சோ மச். இப்போ வந்து நம்ம ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ராதிகா மாதாஜியால ரொம்ப சிறந்த முறையில் உருவாக்கி இருக்காங்க, நம்ம உருவாயிருக்காங்க. சரி. ஹரே கிருஷ்ணா கேக்குதா? கேக்கல மாதாஜி. ஹரே பிரேக் ஆகுது மாதாஜி. பிரேக் ஆகி வருது. கேக்குது ஆனா பிரேக் கேக்குது ஆகுது. இல்லையா? கேக்குது. இது தெரியல மாதாஜி. நீங்க 121
2.121 வரைக்கும் நடத்திருக்கீங்க. அது முடிஞ்சு போச்சுங்க. அது அந்த சாப்டர் க்ளோஸ். அப்புறம் 3வது சாப்டர் முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு. ஹரி போல்ன பத்தி சொன்னாங்க. ஏன் நெட் ப்ராப்ளம் தான். ஆமா, சோ சாரி. நெட் என்னமோ போயிட்டு நான் கேக்குறது இல்லையா, பாட்டு பேசுங்க. என்னெல்லாம் 121 2.121 வரைக்கும் நடத்துனீங்க. 121 அதான் முடிச்சிட்டாங்களே. அது முடிச்சாச்சு. 3வது சாப்டர் 122ல இருந்து ஆரம்பிக்கணும். இல்லையே, இருக்காதுங்க. அவ்வளவுதான் முடிஞ்சது. செகண்ட் சாப்டர் 3rd சாப்டர்ல இருந்து ஆரம்பிக்கணும் மாதாஜி. 3rd சாப்டர்ல ஆரம்பிக்கலாம். பட் 2வது சாப்டர்ல என்ன படிச்சோம்? என்ன வித்யா அவித்யா நாராயண் வர்சஸ் கிருஷ்ணா. கிருஷ்ணரோட அவதாரங்கள், நாராயணர், கிருஷ்ணருடைய அவதாரங்கள், அர்ஜுனன் அர்ஜுனருக்கும் அது வந்து சுப்பீரியர் பர்சனாலிட்டி. அப்புறம் வந்து சன்னு இதோட இது யுதிஷ்டர் அர்ஜுனர் 2 பேரும் பக்தர்கள் தான். இருந்தாலும் அர்ஜுனனுக்கு என்ன தாசனுக்கு தாசனாக இருந்தாரு. அதனால அவருக்கு தேரோட்டியாக, அர்ஜுனனுக்கு தேரோட்டியாக விளங்கினாரு. கிருஷ்ணா வந்து கோவிந்தா, அவர் சுப்ரீம் கண்ட்ரோலர். அப்புறம் ஸ்பிரிச்சுவல் அண்ட் ஆரிஜின் ஆஃப் ஆல். ஈக்குவல் அப்படின்னு சொன்னீங்க. வெரி நைஸ். பிரபவ விபவ மகா சுப்ரீம் அப்சல்யூட் அந்த சீரோ கதா ஜனங்களை பத்தி சொன்னீங்க. அப்புறம் ஹரிபோல்ங்கிறதுக்கு ஹரினா மனதை பாவங்களை பாவங்களை மன்னிக்கிறதுக்காக, பாவங்களை திருடுபவன். கரெக்ட், பாவங்களை திருடுபவர். கரெக்ட், மன்னிக்கிறவர்ல திருடுறவர். திருடுறவர். எது சொன்னாலும் ஆர்கியூமெண்ட் கூட. அதே போல சைதன்ய சரிதாமிரதத்தை அடக்கத்துடனும் கவனத்துடனும் படித்தல் வேண்டும். ஆர்கியூ செய்யக்கூடாது. சொன்னீங்க அப்படின்னு சொன்னீங்க. கரெக்ட். அதாவது 100ல இருந்து 21 கரெக்டா சொல்லிட்டீங்களே. 1ல இருந்து 100 வரைக்கும் என்ன படிச்சோம் அது சொல்லுங்க. 1ல இருந்து incarnation of two kinds, partial and empowered. 2 ages வந்து childhood and boyhood. Perfect. அவருடைய எக்ஸ்பான்ஷன்ல பிரபவ வைபவ. வெரி நைஸ். புஷ்பா மாதாஜி you are rocking. அது வந்து பிரபவாங்கிறது fully potent, full potent. வைபவ அது partially. Primeval Lord வந்து source of all incarnation. வந்து very nice. Correct. டிரான்சென்டென்டல் குவாலிட்டிஸ் எல்லாம் பார்த்தோம் மாதாஜி. கிருஷ்ணா அண்ட் நாராயண் 2 பேரோட. thank you பிரபு. good point. அப்புறம் கடைசி இதோட சார் என்னன்னு புரிஞ்சது அப்படின்னா எனக்கு அதான் நீங்க லாஸ்ட் சொன்ன ஈஸ்வர பரமா கிருஷ்ணா சச்சிதானந்த விக்கிரகா அநாதிர் ஆதிர் கோவிந்தா சர்வ காரண காரணம். இதுதான் வந்து இதோட முடிவு நினைக்கிறேன். வெரி நைஸ் முடிவு. அந்த முடிவுல நான் ஒரே ஒரு அடிஷன் ஆட் பண்ணணும் நேத்து. அதை நான் இன்னைக்கு ஆட் பண்றேன். நம்ம ஸ்ரீமத் பாகவதம்ல எத்தனை நம்ம அதுதான் நம்ம கடைசியா பார்த்தோம். கரெக்டா? ஸ்ரீமத் பாகவதம்ல எத்தனை சாப்டர் இருக்கு ஞாபகம் இருக்குங்களா? சாப்டர் ஸ்லோகங்கள் 18,000. பர்ஃபெக்ட். 18,000 ஸ்லோகங்கள் இருக்கு. இருக்கிறதுலே பெரிய கேண்டோ, இருக்கிறதுலே ரொம்ப மிகப்பெரிய 10வது கேண்டோ. வெரி நைஸ். எத்தனை சாப்டர்ஸ் இருக்கு 10வது கேண்டோல? மாதாஜி 10வது கேண்டோல எத்தனை சாப்டர் இருக்கு? 10 chapters இருக்குமா? எத்தனை? 18 chapters. 90. இல்ல 10வது கேண்டோ ஒண்டி 90 சாப்டர்ஸ். 90க்கு என்ன சொல்லுங்க? 90. தமிழ்ல சொல்லுங்கப்பா யாராவது. 90க்கு 90 இல்ல, தப்பான வார்த்தை பாருங்க. எப்படி 90 பக்கத்துல 100 வரும்? அப்போ 900. இல்ல 90 சாப்டர்ஸ். 9 போட்டு எத்தனை சைஃபர் மாதாஜி? ஒரு சைஃபர் 90 தான் மாதாஜி. ஒரு சைஃபர் 90. ஓகே 90. எத்தனை வர்சஸ் கெஸ் பண்ணுங்க? எத்தனை வர்ஸ் இருக்கு? வர்ஸ் மாதாஜி சாப்டரே 90 இருந்தா வர்ஸ் எத்தனை இருக்கும்? சாப்டருக்கு 40 இருக்கும். கால்குலேட் மேக்ஸ் டீச்சர். 1200
தப்பு. வேற கெஸ் வேற கெஸ் பண்ணுங்க. 1600 ஸ்லோகங்கள் இருக்கும். ஓகே பிரேமா மாதாஜி அப்படி நெக்ஸ்ட் வேற யாராவது கெஸ் பண்ணுங்க. கெஸ் தானே பண்ண சொல்றேன். 90 அத்தியாயம்னா ஒவ்வொன்றுக்கு 40 90 அத்தியாயம்னா ஒரு 1800 ஸ்லோகங்கள் இருக்கும் மாதாஜி. ஓகே தப்பு. நெக்ஸ்ட் 1800 மாதாஜி ஒரு அத்தியாயத்துக்கு 40 வேதம் 90 அத்தியாயம் அப்படிதான் சாதாரண 3600 ஸ்லோகம். வெரி நைஸ். ஆனா தப்பு. நெக்ஸ்ட் 3600 இல்லையா? அதாவது ஓகே தப்பு. நெக்ஸ்ட் 1600 தப்பு. நெக்ஸ்ட் இதெல்லாம் நிறைய இருக்கு, சில இதெல்லாம் கம்மியா இந்த இருக்கு. கிருஷ்ணா புக்ல இருக்கிறதுல அதுல இருக்கு. ஆவரேஜா இருக்கணும். அப்ப 90 ஓகே சொல்லிடுறேன். அப்போ 5300 வர்சஸ் 5000 18,000 வர்ஸ்ல 5300 வர்ஸ் வந்து 10வது கேண்டோல மாத்திரமே இருக்கு. எதுக்கு சொன்னா அதுதான் பிரபு கேட்டார் சொன்னா ரொம்ப நல்லா சொன்னாரு. 10வது கேண்டோல தான் எல்லாமே இருக்கு. நீங்க சொன்னீங்க ஈஸ்வரஹ பரமகிருஷ்ண எங்க வைக்கணுமா பாக்கெட் அங்க வைமா, அப்புறமா வைங்கம்மா, இப்போ என்ன கவனிங்கம்மா. சோ இதுதான் விஷயம். சோ ஷெல்டரும் அபோர்டும் எல்லாத்துக்குமே அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? சோ இதுதான் வந்து அவங்க ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம். நம்ம இது அது ஒண்டி நான் நேத்து கன்க்ளூட் பண்ண டைம் இல்ல. அண்ட் 10 விஷயங்கள் இத இங்க இதுல வந்து நம்ம பேசுறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அர்த்தோ விசர்கா தெரியும் இல்லையா? விசர்கா சர்க்கம் அர்த்தா சர்கா விசர்கா. அர்த்தோ சர்கோ விசர்ஜஸ்ச. அப்புறம் ஸ்தானம் போஷணம் ஊத்வத். அது நீங்க படிச்சீங்க மாதிரியா? ஈஷானு அப்புறம் மன்மந்தரா ஈஷானு கதா. இது வரவே ஹெல்ப் பண்ணுங்கன்னா. அப்புறம் அப்படி இல்ல நான் ஸ்லோகம் சொல்ல வரல. நிரோதோ முக்த ஆஸ்ரயக. அதாவது என்னன்னா ஃபர்ஸ்ட் வந்து பிரைமரி கிரியேஷன் அதுதான் கேட்டேன். ரெண்டாவது வந்து செகண்டரி கிரியேஷன். மூணாவது எப்படின்னா அர்த்தோ சர்கோ விசர்கோ ஊத்வக எப்படி பிளனரி சிஸ்டம்ஸ் எப்படி இருக்கு அமைஞ்சிருக்குன்னு. ரைட்? அப்புறமா உங்களுக்கு தெரியும் போஷணம்னா ப்ரொடெக்ஷன். போஷணம் நம்மளுமே போஷிக்கிறாங்கன்னா என்ன பண்றாங்க? சாப்பாடு போட்டு நம்மளுக்கு கவனிக்கிறாங்க, கரெக்ட், காப்பாத்துறாங்க. ரைட்? அப்புறம் கிரியேட்டிவ் இம்பீட்டஸ். அப்புறம் மனுக்கள் எப்படி மாறுறாங்க அதெல்லாம். ரைட்? மன்மந்த ஈஷானு கதான. ஈஷானாலே ஆண்டவன், ஆண்டவன் பத்தின கதை, சயின்ஸ் ஆஃப் காட் ஆண்டவன் பத்தினது. ரைட்? அப்புறமா உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஃபுல்லா முடியறது அனிலேஷன், டிசல்யூஷன் எப்படி வேணா சொல்லலாம். அண்ட் முக்தியானா லிபரேஷன். அண்ட் ஃபைனலா வந்து என்ன ஆஸ்ரயகன்னா நம்ம அவ்வளவு டீடைலா பார்த்தோம். ஆஸ்ரய அவருடைய நிழல் ஷெல்டர். தேங்க்யூ மாதாஜி. சோ இந்த 10 டாபிக்ஸ் தான் பாகவதம்ல பேசுறாங்க. இது ஆல்ரெடி பாகவதம்ல படிச்சோம். ஒரு குவிக் ரிவிஷனுக்கு பண்றோம். அது தவிர இன்னொரு 2 பாயிண்ட் பிரபு சொல்லிட்டாரு. நாராயணன் சுப்பீரியர்ன்றது, நாராயணனை விட கிருஷ்ணர் சுப்பீரியர்ன்றது பார்த்தோம். அதுக்கப்புறம் நம்ம பார்த்தது வந்து ரியலைசேஷன் ஆஃப் காட், அதாவது பிரம்மா பரமாத்மா அண்ட் பகவான் என்ற ரியலைசேஷன் ஆஃப் காட். இதெல்லாம் வந்து நம்ம பார்த்தோம்ன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? சோ இதை தவிர நம்ம வந்து பார்த்தது வந்து கிருஷ்ணா வந்து அவதாரி அண்ட் மத்தவங்க எல்லாம் அவதாரங்கள். இப்போ நான் மூடும் சொன்னேன். சைத்தன்யா மகாபிரபு வந்து இப்படி பண்ணுவாங்க அப்படி பண்ணுவாங்க. அண்ட் இப்போ என்ன இந்த பர்டிகுலர் இதுல வந்து ஒரு கதை ஆல்ரெடி பத்மா மாதாஜி சூப்பரா சொல்லிட்டாங்க. நான் பீட் அடிக்க முடியாது. பட் ஒரு க்ளூ கொடுக்குறேன். க்ளூ இல்ல, இது என்னன்னா ஒரு சிச்சுவேஷன் வரும். கிருஷ்ணா பலராமே வருவாங்க. கிருஷ்ணருக்கு மிக முக்கியமான வேலை என்ன? ப்ரொடெக்ஷன், மக்களை காப்பாற்றுதல். ஓகே, பட் அதை விட அவர் வந்து இங்க உட்கார்ந்துட்டு என்னமோ பண்ணுவார். ரொம்ப முக்கியமான வேலை அவருக்கு என்ன? லீலைகள் புரிவாரு. லீலையில ரொம்ப முக்கியமான வேலை அவருக்கு என்ன? தர்மத்தை அது ஓகே, பட் அவரோட முக்கியமான ஜாப் அவர் வந்து தேங்க்யூ மாதாஜி. வெண்ணை திருடுற புத்தி அவர் எப்ப வந்தாலும் வரும். அவரு இங்க வந்து வெண்ணை திருட ஆரம்பிச்சிடுவாரு. அவரும் பலராமரும். அத வந்து சைத்தன்யாவும் நித்யானந்தாவும் பார்த்து அவங்க 2 பேரும் சேர்ந்து ஒரு கூத்து நடக்கும். அந்த கூத்து மத்திய லீலையில வரும். இதெல்லாம் வெயிட் பண்ணோம். உங்க பிளெஸிங்ஸ்னால நான் வந்து ஆதி லீலை மத்திய லீலை முடிச்சுட்டு அந்திய லீலை சைத்தன்யா பாகவத்ல போறேன். சரிதாமிருதம் முடிச்சாச்சு, பாகவத். சோ நான் கூட சீக்கிரம் முடிச்சுட்டு உங்களுக்கு நல்ல கதைகள் சொல்லணும்னு அந்த சைத்தன்யாவும் நித்யானந்தாவும் கிருஷ்ணருக்கும் பலராமுக்கும் வேண்டிக்கோங்க. சரிங்களா? எனக்கு தமிழ் புக் வந்துரும் மாதாஜி. சூப்பர் மாதாஜி. வெண்ணை திருடுவாரு. ஆர்டர் பண்ணிட்டேன் மாதாஜி. ஹரி வெரி நைஸ். மார்னிங் கேட்டேன். மாதாஜி மார்னிங் கேட்டேனா?
நீங்க சொன்னது வெரி கேட்டீங்களா? பாகவதம்ல அது ஆல்மோஸ்ட் இருந்த லாஸ்ட் 5 minutes தான் ஓட வேண்டியது இருந்துச்சு. என்னன்னா டாக்டருக்கு உடம்பு சரியால, சோ அதனால கொஞ்சம் இங்க அங்க ஒரு வாரமா ஃபீவர் 103 102 அப்படின்னு. மாதாஜி இப்ப எங்கேயும் ஒரு ஃபீவர் ஒண்ணு வருதா மாதாஜி? பேப்பர்ல எல்லாம் ரொம்ப இதா எனக்கு மத்தியானம் ஒரே தலைவலி மாதாஜி. கிருஷ்ணா டேப்லெட் போட்டா மோகன்தாஸ் பிரபுக்கும் ஃபீவர். கிளைமேட் ஒரு கிளைமேட்ல இருந்து இன்னொரு கிளைமேட்டுக்கு மாறுது இல்ல, அதாவது குளிரெல்லாம் போய், அதனால பேப்பர்ல இன்னைக்கு அதுக்கு ஒரு ஆடே கொடுத்திருக்கோம், கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படின்னு. நேத்து அதை வந்து டிஃபரன்ஸ் பிட்வீன் தி ஹீட்டுக்கு இவ்வளவு டிகிரி பிப்ரவரியில அப்படின்னு நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணான். அதனால ஜுரம் வரும், குழந்தைங்களை எல்லாம் ஜாக்கிரதையா பாத்துக்கணும். இந்த வருஷமே கிருஷ்ணா புக்கு கூட நான் வர முடியல மாதாஜி, டேப்லெட் போட்டுட்டு தான் இப்ப இந்த கிளாஸ்க்கு வந்தேன். ஐயோ சரி, பட் வெரி நைஸ் ஆஃப் யூ டு அட்டெண்ட். நீங்க ரிலாக்ஸா இருங்க. நானும் வர முடியல, எப்பமாவது ஒரு Thursday சீக்கிரம் ஹாஃப் டே லீவ் எடுத்துட்டு வரணும். இன்னைக்குதான் போனேன் ஆபீஸ், ஒரு 3 நாள் வீட்டுல தான் இருந்தேன். பட் கொஞ்சம் அங்க இங்க ஹாஸ்பிட்டல் இல்ல டாக்டர் மெடிசன் ஓட வேண்டியதா இருந்துச்சு. பட் எனிவே எல்லாருக்கும் தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம இதெல்லாம் பார்த்தோம். இப்போ 3வது சாப்டர்ல நம்ம சைத்தன்யாவது கொஞ்சம் அட்வான்ஸா போகும். உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும் இன்டர்னல் ரீசன்ஸ் என்ன, எக்ஸ்டர்னல் ரீசன்ஸ் என்னன்னு. நாளைக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம் கிளாஸ். Your dress is very fine today. Thank you so much. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி வந்து என்ன நல்லா நோட்டீஸ் பண்ணுவாங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பத்மா மாதாஜிக்கு உங்க பிரசன்ஸ் கிடைச்சிருக்கு, அவங்க பாக்கியம் பண்ணவங்க. எனக்கு கிடைக்கல. இல்ல நான் பார்த்தேன், உங்களுக்கு ஃபுல்லா நான் கேட்டேன். எனக்கும் தான் கிடைக்கல. இல்ல புஷ்ப மாதாஜி, பத்மா பிரேமா மாதாஜி மறுபடியும் நான் கேட்க போறேன் இன்னொருத்தர. புஷ்ப மாதாஜி நான் ஃபுல்லா கேட்டுட்டு தான் நான் அப்டேட் பண்ணேன். கரெக்டா? நீங்க சூப்பரா நீங்க பண்ணீங்க. எனக்கு இந்த கோசாமி எடுக்கணும்னு ஆசைதான் மாதாஜி, ஆனா வந்து நிறைய எடுக்கணும். இந்த மாதிரி சின்னதெல்லாம் நான் எடுக்க மாட்டேன். பிரேமா மாதாஜி ரொம்ப அட்வான்ஸ் லெவல் தான் எடுப்பாங்க. நிறைய சொல்றதுக்கு இருக்கு மாதாஜி, அப்பதான் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இல்ல மாதாஜி, சின்ன கதை கூட இன்ட்ரெஸ்டிங்கா தான் இருக்கும். நாளைக்கு உங்களுக்கு வந்து தொடப்பக்கட்ட கதையாவது சொல்வேன், காக்கா கதையாவது சொல்வேன். இந்த ரெண்டுத்துல எது வேணும்னு டிசைட் பண்ணிட்டாங்க. சொல்லுங்க மாதாஜி. ரெண்டுமே சொல்வேன். நாளைக்கு சொன்னா அப்புறம் கதை தான் பேசுவோம். நீங்க டிசைட் பண்ணணும், தொடப்பக்கட்ட வேணுமா காக்கா வேணுமான்னு. நீங்க கிளாஸ் எடுக்கிறதே கொஞ்சம் பயம்தான் இருக்கும், இருந்தாலும் அப்படியே இது பண்ணிட்டு, ஏன்னா ராதிகா மாதாஜினாலே கேள்வி கேட்பாங்களே, நம்ம 0 வாச்சே நமக்கு என்ன தெரியும். பத்மா மாதாஜி நீங்க எல்லாம் 0ன்னா என்ன சொல்லுவீங்க? இல்ல மாதாஜி, இப்ப வந்து நம்ம வந்து நினைக்கிறோம் நம்ம கோலோகத்துல வந்து நம்மள ஜாலியா இருப்பாங்கன்னு. யாருக்கு தெரியும் நித்யானந்தா அங்க வந்து என்னெல்லாம் சேட்டை நம்ம கிட்ட பண்ணுவாருன்னு நம்மளுக்கு தெரியுமா? அவர் வந்து கேள்வி கட்டானா நம்ம ப்ரொடெக்ஷன்ல இருக்கணும்ல. என்ன சொல்றீங்க? சரி, நம்மளுக்கு தெரியாத ராதிகா மாதாஜி பிராக்டிஸ் குடுக்குறாங்க. ஏன்னா நம்ம வந்து அவர் ரொம்ப குழந்தைத்தனமா இருக்காருன்னு விட்டுட்டு அப்படியே நித்யானந்தா பிரபு குழந்தைத்தனமா நம்ம ஏமாத்திட்டா கூட அங்க பல்ராம் தாவு இருப்பாரு, அவர் கேள்வி மேல கேள்வி கேட்டாருன்னா கிருஷ்ணா வந்து நம்மள காப்பாத்திடுவார் மாதாஜி. அந்த கேள்வி யாரு மாதாஜி? கிருஷ்ணர் காப்பாத்துவார் மாதாஜி. ஆனா பல்ராம் முன்னாடி கிருஷ்ணர் வாயை திறக்க மாட்டாரு. என்னோட தானே, வேற யாராவது கேள்வி கேட்டாருன்னா அவர் கிருஷ்ணர் காப்பாத்த வருவாரு. பல்ராம் கேட்டாருன்னா அவர் அப்படின்னு நம்மள பார்த்து வந்து பல்ராமரை பிரதர் மாதிரி ட்ரீட் பண்ணுவாரா, as a friend-ஆ ட்ரீட் பண்ணுவாரா? மாதாஜி பிரதர் மாதிரி தான். அதனாலதான் அவர் சொல்லி கம்முன்னு இருக்காரு. அட்வைஸ் பண்றாருல்ல மாதாஜி. எல்லா 5 ரிலேஷன்ஷிப்பும் இருக்கு. பட் டாமினன்ட் ஃபீச்சர் பல்ராம். பாருங்களேன், பிரதர் ஒண்டி இல்லாம வாட்சல்யர் பாவமும் பல்ராம் எடுப்பாரு. டாமினேஷன் வந்து பல்ராம் தான். கிருஷ்ணா புக்ல படிச்ச மாதாஜி. அப்பப்ப சில தடவை பல்ராம் கூட கிருஷ்ணரை தலை புடிச்சு விடுவாரு, கால் புடிச்சு விடுவாரு, அது வேற விஷயம். ஆனா 2 பேர்ல டாமினேட்டிங் கேட்டீங்கன்னா பல்ராம் டாமினேட்டிங் சொல்ல முடியாது. இல்லன்னா எவ்வளவு நேரம் ஆகும் மாதாஜி? ஒரே ஒரு செகண்ட் தானே ஆகும். பல்ராம் வந்து போயிட்டு நான் சுபத்ரா வந்து அர்ஜுனரை தான் பண்ணிக்கணும் சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? இல்ல அந்த வார்ல நான் பார்ட்டிசிபேட் பண்ணி நம்ம எல்லாம் என்ன சொல்லுவோம்? சரி கம்முனு நான் தான் பண்ணுவேன், கம்முனு சொல்லுவோமா இல்லையா? அதெல்லாம் இல்ல. அவர் கேக்குறாரு, நம்மளுக்கெல்லாம் பழக்கம் இல்ல கேக்குறது. உங்களுக்கு எல்லாம் இருக்கலாம், இந்த காலத்துல இருக்கவே இருக்காது. கிருஷ்ணா வந்து ஒரு முன்மாதிரியா இருப்பாரு மாதாஜி. ஒரு தம்பி வந்து அண்ணாவுக்கு எப்படி நடந்துக்கிறார் மக்களுக்காக, மரியாதையா தான் இருக்காரு. மதிப்பு அவரு எல்லாருக்கும் ரொம்ப மரியாதை, ரொம்ப ஸ்ட்ரிக்ட் கூட. சரி, நம்ம ஒரே ஒரு தடவை
வாஞ்சா கல்பதருபியஸ்ச கிருபா சிந்துபிய ஏவ ச பतितानां पावनेभ्यो नमो नमः अनंत कोटि वैष्णव जय श्रीला प्रभुपाद की जय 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 कृष्ण माताजी जय जय नित्यानंद जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त ஹரே கிருஷ்ணா. வெரி வெரி நைஸ். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா இதை முடிச்சிடலாம். 3rd சாப்டர் வரைக்கும் நான் வந்து ஸ்லோகங்கள் நான் படிக்கிறேன். எதுக்குன்னா உங்களுக்கு பிராக்டிஸ் ஆகணும்னு. நானே ஒரு கத்துக்குட்டி, அதனால நீங்க கத்துக்கோங்க பேரலா. 4th சாப்டர்ல இருந்து நம்ம ஜாயிண்டா ஆரம்பிக்கிறோம். சோ 4th சாப்டர் ஸ்டார்ட் பண்றச்சே நான் ஸ்லோகம் சொல்வேன், நீங்க ரிப்பீட் பண்ணுவீங்க. 5th சாப்டர்ல இருந்து நான் ஸ்லோகம் சொல்ல மாட்டேன், நீங்க தான். சோ ப்ளீஸ் ஸ்லோகம் வந்து மியூட் போட்டு பின்னாடி பிராக்டிஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? நான் சொல்றது ஏன்னா பெங்காலி நம்ம யாருக்குமே பிராக்டிஸ் இல்ல, அதனால. இப்போ வந்து பத்மா மாதாஜி நீங்க கொஞ்சம் மீட்டிங் எல்லாருக்கும் எண்ட் பண்ணிடுறீங்களா? நீங்க தான் ஹோஸ்ட், வேற சாய்ஸே இல்ல, நீங்க தான் பண்ணி ஆகணும். எண்ட் மீட்டிங் ஃபார் ஆல். இல்ல நீங்க வெளில போங்க, எப்படியாவது வெளில போங்க. ஒண்ணு நான் ஹோஸ்ட் ஆவேன், நான் எண்ட் பண்ணுவேன். இல்ல நீங்க லீவ் பண்ணுங்க நீங்க ஜஸ்ட் எக்ஸிட் பண்ணுங்க. நீங்க யூசுவலா ஜூம் எப்படி பண்ணிட்டு திருப்பி வரலாங்க. லீவ் போடுங்க, லீவ் மீட்டிங். சரி. டாடா பத்மா மாதாஜி, டாடா. போக மாட்டேன்றீங்களே. பத்மா மாதாஜி டாடா, பை பை. டாடா. பத்மா மாதாஜி கிளம்புவீங்களா? டாடா பை பை. பிரேமா மாதாஜி మీరు கொஞ்சம் பத்மா மாதாஜிக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. லீவ் தி மீட்டிங். அந்த லீவ் இது பண்ணுங்க, நீங்க டச் பண்ணுங்க. இந்த ரெட் கலர்ல பத்மா மாதாஜி நம்ம லீவ் பண்ணா போய்டுவாங்க போல இருக்கு. எஸ். தனஸ்ரீ மேம் வந்துட்டாங்க. ஹரே கிருஷ்ணா மேம், அந்த ரெக்கார்டிங் ஸ்டாப் பண்ணுங்களேன். பத்மா மாதாஜி தான் இவ்வளவு நேரம் ஹோஸ்ட் ஆயிட்டாங்க, எங்களால மூவ் பண்ணவே முடியல. சோ தனஸ்ரீ மேமும் வரல. தனஸ்ரீ மேம். ஹரே கிருஷ்ணாமா. ஹரே கிருஷ்ணா மேம். ஒரு